சாரி சிவா, எவ்வளவோ முயற்சி பண்ணோம். ஆனால் உங்களுக்கு ஆண் குழந்தை தான் பிறந்திருக்கு. இந்த மெடிசன் சீக்கிரம் வாங்கிட்டு வாங்க. மனசை தேத்திக்கோங்க. போயும் ஆம்பளை பிள்ளையா பிறந்துட்டேடா. இந்த உலகத்துல ஒரு மனுஷனுக்கு சாதாரணமா வர்ற வெக்கம், மானம், சூடு, சொரணை, கோபம் இது எதுவுமே இல்லாம வாழ பழகணும். தப்பே பண்ணலனாலும் சாரி சொல்லணும், வலிச்சாலும் சிரிச்சு பழகணும். குத்துனது பொண்டாட்டியா இருந்தா செத்தாலும் சொல்லக்கூடாது. அது எப்படி செத்தா சொல்ல முடியும்? சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. பிறந்ததுல இருந்து படிச்சு முடிக்கிற வரையும் பெத்தவங்களோட சந்தோஷம் தான் உன் சந்தோஷம். அவங்களோட கனவு தான் உன் கடமை. படிச்சு முடிச்சு வேலைக்கு போனதுக்கு அப்புறம் உன்னோட பாஸோட கனவு தான் உன்னோட டார்கெட். கஷ்டப்பட்டு கடன்பட்டு கல்யாணம் பண்ணி முடிச்சா மனைவியோட சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷமா? மனைவிக்கு மட்டும்தான் சந்தோஷம். நமக்கு இந்த சந்தோஷம் சிரிப்புக்கெல்லாம் டைம் இருக்கு.